ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஃபீனிக்ஸ் பேர்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்ஃபேக்ட் நம்மளுக்கும் இந்த ஃபீனிக்ஸ் பேர்டுக்கும் ஒரு சம்மந்தம் இருக்குன்னு கூட சொல்லலாம். அது என்னன்னு சொல்லிட்டு நான் இந்த வீடியோவோட எண்டில் சொல்கிறேன். அண்ட் எஜிப்த், அரேபியா, சைனா, ஆஃப்ரிக்கா இந்த மாதிரி கண்ட்ரீஸில் தான் இந்த ஃபீனிக்ஸ் பேர்டை பற்றி நிறைய பேசப்படுது. அங்கே இருக்க மக்கள் வந்து இந்த ஃபீனிக்ஸ் பேர்டு வந்து உண்மையாகவே வாழ்ந்ததாக நம்பவும் செய்கிறாங்க. இது ஒரு சாகா வரம் பெற்ற பறவை அப்படின்னு சொல்லிட்டு நம்பிட்டு இருக்காங்க. பட் சயின்ஸ் படி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு பறவை இருந்ததுக்கான ப்ரூஃப் இன்றைக்கி வரைக்குமே கிடைக்கலன்னு கூட சொல்லலாம். இந்த ஃபீனிக்ஸ் பேர்டோட ஒரு ஸ்டோரி தான் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது இந்த ஃபீனிக்ஸ் பேர்டோட வாழ்நாள் ஆயுட்காலம் ஃபுல்லாகவே இதோட ஒரு லட்சியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சூரியனை போய் அடையிறது தான். ஸோ இது சூரியனை போய் அடையிற முயற்சியில் பார்த்தீங்கன்னா இது வந்து எரிஞ்சு சாம்பலாகி பூமியில் வந்து விழுந்துடும். ஸோ அந்த சாம்பல் வந்து புதுசாக ஒரு பறவை உருவாகும். அதுவும் வந்து திரும்ப சூரியனை போய் அடையிறது தான் அதோட வாழ்நாள் லட்சியமாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. பட் இன்னொரு வகையான ஸ்டோரி என்னன்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு செல்ஃப் சூசைட் பேர்ட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதாவது தன்னைத்தானே அழிச்சிக்கிற ஒரு பறவை. இது பார்க்க வந்து நம்ம நார்மல் கழுகு மாதிரி தான் இருக்குமா. ஸோ இதோட வாழ்நாள் ஆயுள் காலம் முடிகிற டைமில் இது என்ன பண்ணுமா, தன்னோட கூட்டுக்கு அதுவே தீ வச்சு அதில் வந்து அது தற்கொலை பண்ணிக்கும். அதில் வந்து எரிஞ்சு அது சாம்பல் ஆகிடும்னு சொல்கிறாங்க. ஸோ அது எரிஞ்சு சாம்பல் ஆனதுக்கப்புறம் அந்த சாம்பல்லேருந்து புதுசாக ஒரு பறவை வந்து உருவாகும் அப்படின்றது தான் பார்த்திங்கன்னா இன்னொரு வகையான ஸ்டோரி. ஸோ இது ரெண்டுத்துலேருந்து நம்மளுக்கு தெரியிற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு சாகா வரம் பெற்ற பறவை அப்படின்னு தானே தெரியுது. பட் ஆனால் சில புராணங்களில் என்ன சொல்கிறாங்கன்னா இதோட ஆயுட்காலம் பார்த்திங்கன்னா 1000 வருஷம் வரைக்கும் தான் இருக்கும். ஸோ அது வரைக்கும் தான் இது வந்து உயிர் பெற்று வர முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இதுக்கு நிறைய சூப்பர் பவர்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து மனுஷனை மாதிரியே உருவமாகிற ஒரு சக்தியும் இருக்குது இந்த பறவைக்கு அப்படின்னு சொல்லிட்டு பலரால் நம்பப்படுது. அண்ட் இது வந்து சொர்க்கத்துக்கும் நரகத்துக்கும் நடுவில் இருக்க ஒரு கேட் மாதிரி அப்படின்னு சொல்கிறாங்க. பட் சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா இந்த ஃபீனிக்ஸ் பேர்டுன்றது வந்து ஒரு சயின்ஸ் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கணும். இது வந்து நம்மளோட லைஃப் சைக்கிள். அதாவது ஒரு மனுஷன் பிறந்து இறந்து சாம்பலாகி திரும்ப வந்து அவன் மறுபிறப்பி எடுப்பான் அப்படின்னு சொல்கிறது தான் பார்த்திங்கன்னா சயின்ஸில் வர நம்மளோட லைஃப் சைக்கிளில் தான் வந்து இந்த ஃபீனிக்ஸ் பேர்டாக வந்து அவங்க கற்பனையாக நம்ம புராணங்களை சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு பல மக்களால் நம்பப்படுது. அண்ட் நான் முன்னாடியே சொன்னேன் இல்லையா, நம்மளுக்கும் இந்த ஃபீனிக்ஸ் பேர்டுக்கும் ஒரு சம்மந்தம் இருக்குதுன்னு சொல்லிட்டு. அதாவது சொர்க்கத்துக்கும் நரகத்துக்கும் இருக்கிற ஒரு கேட்டு தான் வந்து இந்த ஃபீனிக்ஸ் பேர்டு அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நம்மளோட வாழ்கிற இந்த வாழ்நாள் தான் பார்த்திங்கன்னா இந்த கேட் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதுதான் பார்த்திங்கன்னா ஃபீனிக்ஸ் மாதிரி மாறுது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேரால் நம்பப்படுது. ஸோ இதுதான் பார்த்திங்கன்னா இன்றைக்கி நான் ஃபீனிக்ஸ் பேர்டை பற்றி உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்ச விஷயம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.